ரெடி மேலே தூக்கி போட்டேன் பயம். கடிக்காரா? கடிக்காதடா. You want it? கொடுக்க மாட்டேன். கடிக்கூட கடிக்கூட. நாய்ங்களாம் எவ்வளோ அழகாக கொடுத்தா தூக்கி போட்டு எடுத்து வந்து கொடுக்குது. நீ தான் இருக்கிறியே தூக்கிட்டு ஓடிட்டு. சின்ன வயசுலேருந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கணும்டா. சரி நான் தூக்கி போடுவேண்ணா, போய் அழகாக எடுத்துன்னு வருவியான், அப்புறம் அவங்ககிட்டே கொடுத்துருவேண்ணா. ஓகேவா? டீலா டீலா டீல். கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டு போயிடும். ஓகே தாடாடே தாடாடே கிட்ட எத்தனை என் கையில் கொடுத்துட்டு போகணுண்டா. இதெல்லாம் கான்ட்ராக்டில் இல்லைப்பா. சரி இதெல்லாம் நியாயம் கிடையாது. சீட்டிங் இது சீட்டிங்னு சொல்கிறேன்.